ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் சளி, வறட்டு இருமல், தலை பாரமாக இருக்கிறவங்களுக்கு, ரன்னிங் நோஸ் இருக்கிறவங்களுக்கு நம்ம வீட்டிலேயே சின்னதாக ஒரு வீட்டு வைத்தியம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம நீராவி பிடிக்கிறதும் சின்ன ஒரு ஹோம் ரெமடியும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்ச ஹோம் ரெமடியை நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. உங்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஹோம் ரெமடி தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம நீராவி பிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்துக்கோங்க. அதுல 2 கற்பூரவள்ளி இலையை இந்த மாதிரி கொஞ்சமா பிச்சு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கையில மொபைல் வச்சிருக்கனால ஒரு கையிலேயே நான் பண்றேங்க. இதுலயே 2 வெத்தலை, அதையும் இந்த மாதிரி கொஞ்சம் கசக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட கொஞ்சமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்ப இலை போட்டுடலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை சேர்த்துக்கலாம். இதுல உங்ககிட்ட துளசி இருந்துச்சுன்னா ஒரு 2-3 துளசி இலையும், நொச்சி இலை இருந்துச்சுன்னா நொச்சி இலையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்துடலாங்க. இல்ல உங்களுக்கு எந்த தலையுமே கிடைக்கல அப்படின்னா யூக்கலிப்டஸ் தைலம்னு உங்களுக்கு மெடிக்கல்ல கிடைக்கும். அது ஒரு 2 டிராப்ஸ் நீங்க தண்ணியில விட்டு நீங்க ஆவி பிடிக்கலாம். அந்த மாதிரி நம்ம பிடிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமா சேர்த்துட்டு கொஞ்சமா ஒரு 1/2 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி அதிகமா சேர்க்க கூடாதுங்க. இப்ப இதை நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டு மூடி நம்ம ஸ்டவ்ல வச்சிடலாம். இன்னைக்கு ஈய குக்கர்ல செஞ்சிருக்கீங்க. இதே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரா இருந்தா இன்னும் பெஸ்டா இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்ல வச்சிடலாம். வச்சுட்டு இது நல்லா கொதிச்சு நீராவி வெளியில வரணும். கேஸ்கட் போட்டிருக்குங்க. இப்போ நான் இந்த மாதிரி ஒரு மூங்கில் குச்சி எடுத்திருக்கேன். இது நம்ம கட்டப்பையிலேயே இருக்கும். அந்த குச்சி தான் நான் எடுத்திருக்கேன். ஹோல்ஸ் இருக்க மாதிரி குச்சியா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த சைடு பார்த்து அந்த சைடு தெரியணும். அதாவது நீராவி உள்ள போய் அந்த சைடு வெளியில வர்ற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாத்தீங்கன்னா குக்கர்ல நல்லா நீராவி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு இடுக்கியில குச்சியை பிடிச்சிட்டு நம்ம கரெக்டா அந்த ஹோல்ஸுக்கு கொஞ்சம் கேப் விட்டு வச்சோம் அப்படின்னா அந்த நீராவி நல்லா அந்த ஹோல்ஸ் வழியா வரும். ஸோ இதை நம்ம மூஞ்சிக்கிட்ட நம்ம நல்லா ஆவி பிடிச்சோம்னா நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம பிடிச்சா போதும். அதிக நேரம் பிடிக்க தேவையில்லைங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை பிடிச்சா போதும். ஒரு 3 நாள் இதை நீங்க கண்டினியூவா பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதை நான் தான் ஆவி பிடிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஆவி வர்றதுக்கு கொஞ்சம் கேப் விட்டு நீங்க மூஞ்சியை வச்சு நல்லா மூஞ்சி, கை, கால் எல்லா இடத்துலயும் நம்ம நல்லா ஆவி பிடிக்கலாம். ஃபுல்லா நல்லா ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா நல்லா வேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சுக்கோங்க. இதை நீங்க குழந்தைங்களுக்கும் பிடிக்கலாம். குழந்தைங்களுக்கு பிடிக்கும் போது கொஞ்சமா நல்லா கேப் விட்டு இந்த ஆவி படுற மாதிரி பிடிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப வறட்டு இருமலா இருக்குன்னா ஹாட் வாட்டர்ல கொஞ்சமா தேன் மிக்ஸ் பண்ணி நீங்க கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இருமல் குறையும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருக்க சமயத்துல தண்ணி நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு கொடுங்க. இந்த பிஸ்கட், சாக்லேட், அதுக்கப்புறமா கிரீம் மாதிரியான பொருட்கள், ஐஸ்கிரீம் இதெல்லாம் கொடுக்கறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாலே ஒரு 80% நல்லா கியூர் ஆயிடும். இப்போ நான் ஆவி பிடிச்சிட்டீங்க. பெரியவங்களுக்குன்னா ஒரு 7-8 நிமிஷம் வரைக்கும் பிடிக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் பிடிச்சாலே போதும். இப்போ ஒரு ஹோம் ரெமடிக்காக நம்ம வெத்தலை பறிச்சுக்கலாம். வெத்தலை பறிக்கும் போது இந்த மாதிரி நல்லா கொழுந்து வெத்தலையா பறிச்சு எடுத்துக்கோங்க. வெத்தலை இல்லை அப்படின்னா கடையில நீங்க வாங்கிக்கலாம். இப்போ அடுத்ததா ஒரு உரல் எடுத்துக்கலாங்க. உரலை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுல நம்ம பறிச்ச 2 வெத்தலையை சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு ஆளுக்கான அளவு தான் நான் சொல்றேன். இதுல ஒரு 2 வெத்தலை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சின்னதுனால 4 சேர்க்கிறேன். நல்ல பெருசா இருந்துச்சுன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 3 மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்துட்டு இது நல்லா நம்ம இடிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம், வெத்தலை, இந்த மிளகு எல்லாத்தையும் நல்லா இடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க நல்லா இடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதுல இருந்து நம்ம சாறு தனியா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ஒரு பவுல்ல நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்க கையிலேயே நல்லா பிழிஞ்சிங்கன்னா நல்லா சாறு கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சமா தான் கிடைக்கும், நிறைய கிடைக்காது. ஒரு ஆளுக்கான அளவு தாங்க நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். இப்போ சாறு பிழிஞ்சு எடுத்தாச்சு. இது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்திருக்கு. இது பெரியவங்களுக்குன்னா இதை நம்ம அப்படியே குடிச்சிடலாம். சின்ன குழந்தைங்களுக்குன்னா கொஞ்சமா தேன் கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பு தெரியாது. கொஞ்சம் இது கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேன் கலந்துக்கலாம். தேன் கலந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொடுத்தாலே போதும். இது நல்ல வறட்டு இருமல் இருக்கும் சமயத்துல நீங்க இந்த மாதிரி ஹோம் ரெமடியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது நல்ல ரிசல்ட் கொடுத்துச்சு. இது டேஸ்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம நிவாரணம்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட் தான் இருக்கும். கண்டிப்பா இந்த டிப்ஸை நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ, பாய்.